எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வெஹிக்கிள் பார்க்க போகிறோம்னா மாருதி சுசுக்கி ஷிஃப்ட் VXI பெட்ரோல் வெர்ஷன் 2010 மாடலு சிங்கிள் ஓனர் வெஹிக்கிளுங்க. இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வெஹிக்கிளோட கலர் பார்த்திங்கன்னா பியூர் பிளாக் கலர். இது TN23 வேலூர் ரெஜிஸ்ட்ரேஷன், சிங்கிள் ஹேண்டட் மெயின்டைன் வெஹிக்கிள். ஸோ இதோட எக்ஸ்டீரியர் பாடி லைன் பார்க்கலாம். ஸோ வெஹிக்கிள் பாடி லைன்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கு. எந்த இடத்துலையுமே டென்ட் ஸ்க்ராச்சஸ் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. டயர்ஸ் எல்லாம் இப்போ தான் மாற்றிருக்காங்க. ஸோ இன்சைட் கேபின் பார்க்கலாம். ஸோ உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி ஃபிட்டட் ஃபேப்ரிக் சீட் கவர்ஸ் இருக்குது. ஸோ ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. ஸோ சீட் கவர்ஸ், அப்போல்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்பவே சுத்தமாக இருக்கும். ஸோ ஷிஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து 3 பேர் ரொம்ப கம்ஃபர்டபுளாக உட்கார முடியும். நல்ல ஒரு லெக் ரூம் இருக்குது. ஸோ ஷிஃப்ட்டில் இது வந்து பார்த்திங்கன்னா VXI வேரியன்ட் மிட் வெர்ஷனு. இதோட பூட் ஸ்பேஸ் பார்க்கலாம். ஸோ பூட் கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா ஒரு க்ளோஸ் டு ஒரு 280 லிட்டர்ஸ் வரும். அடிஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா சப் ஊஃபர் வச்சுருக்காங்க. ஸோ பாடி லைன்லாம் ரொம்பவே தெளிவாக இருக்குங்க. எந்த இடத்துலையுமே ஆக்சிடென்டல் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ரொம்ப சுத்தமாக இருக்கும் வண்டி. ஸோ இதோட கிலோமீட்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 83,000 கிலோமீட்டர்ஸ் ரன் பண்ணியிருக்காங்க இது வரைக்கும். கம்பெனி ஹிஸ்ட்ரி தான். ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம் வண்டி. ஸோ பெட்ரோல் இன்ஜின் ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்கும். மேனுவல் ஏசி இருக்குது. இது ஃபீச்சர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டாண்டர்ட் ஃபீச்சர்ஸ் வந்துடும். ஏசி, பவர் ஸ்டியரிங், பவர் விண்டோஸ் எல்லாமே வந்துடும். அது போக பைனியர் சிஸ்டம் ஒன்று எக்ஸ்ட்ரா வச்சுருக்காங்க. இதே ஆம்ப்ளிஃபையர், சப் ஊஃபர்ஸ்லாம் அடிஷ்னலாக கஸ்டமைஸ் பண்ணியிருக்காங்க வண்டியில். அது போக சீட் கவர்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா கம்பெனி ஃபிட்டட் ஃபேப்ரிக் சீட் கவர்ஸ் தாங்க. ஸோ ஏசி த்ரோ நல்லாயிருக்கு. இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1.2 லிட்டர் 4 சிலிண்டர் இன்ஜின். இது 5 ஸ்பீட் கியர் பாக்ஸு. ஸோ உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கேபின் நாய்ஸும் நல்லாயிருக்கு. எந்த ஒரு அன்வான்ட் நாய்ஸ் எதுவுமே கிடையாது. இன்ஜின்லேருந்து சுத்தமாக இருக்குது. ஸோ இதோட சீட்டிங் பொசிஷன் பார்த்திங்கன்னா முன்னாடி பேசஞ்சர் சீட், பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா 3 பேர் ரொம்ப கம்ஃபர்டபுளாக உட்கார முடியும் இதில். ஸோ இன்சைட் கேபின் ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்குங்க. ஸோ அதுபோக மேனுவலி அட்ஜஸ்டபிள் மிரர்ஸ் தான் 2 சைடுமே. இதோட இன்ஜின் கம்பார்ட்மெண்ட் பார்க்கலாம். ஸோ உள்ளே பார்த்திங்கன்னா எந்த ஆக்சிடென்டல் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ரொம்ப சுத்தமாக இருக்கும் வண்டி. ஸோ பேட்ரி இப்போ தான் ரீசெண்டாக ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க 8 months பேக். ஸோ அடிப்படாத தெளிவான வண்டிங்க. உள்ளே பார்த்திங்கன்னா இன்ஜின் சைட்லேயும் எந்த ஆயில் கசிவு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ரஸ்டிங் எதுவுமே இல்லை. சுத்தமாக இருக்குது. இது டாக்குமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 2010 மாருதி சுசுகி ஷிஃப்ட் VXI வேரியண்ட்டு, சிங்கிள் ஓனர், வேலூர் நம்பருங்க. இது ஒரு ஃபுல் இன்சூரன்ஸ் பார்த்திங்கன்னா கரண்ட்டில் இருக்குது. ஸோ டயர்ஸ் எல்லாமே ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரெசன்ட் லொக்கேஷன் வந்து வெஹிக்கிள் வந்து சேலமில் இருக்குங்க. வண்டி பிடிச்சிருக்கோம், கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். இதோட ப்ரைஸிங் டீட்டெயில்ஸ் என்னன்னு சொல்கிறேன். ஃப்ரீ டெஸ்ட் ட்ரைவ் அவைலபிள். ஸோ அது போக டாப் எல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு க்ரே ஷேடில் வந்து கஸ்டமைஸ் பண்ணியிருக்காங்க. ஒரிஜினாலிட்டி கலையாத வண்டிங்க. இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம்.
தேங்க்யூ வெரி மச்.